ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ரெபல் பெட்ஸ் சேனல். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக மீன்ஸ் ஒரு 20 டேஸாக நம்ம வந்துட்டு வீடியோவே போடல. ஸோ அதுக்கான ரீசன் என்னன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி ஜெயின்ஸ் எடுத்திருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஜெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக என்னென்ன டிசீஸ் வர ஆரம்பிச்சிச்சுன்னா, வெல்வெட் டிசீஸ் வர ஆரம்பிச்சிச்சு. வெல்வெட் ஸ்லைம் கோட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த டிசீஸ் வந்த பிறகு அதுக்குள்ள மெடிசன் என்கிட்ட இல்லை. ஓகேங்களா? அந்த மெடிசன் என்கிட்ட இல்லாமல் அந்த ஃபிஷஸ்லாம் சாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நானும் நேச்சுரலாக என்கிட்ட இருக்கிற எல்லா மெத்தடையும் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் பேசிக்காக அந்த ஸ்லைம் கோட் டிசீஸை காப்பாற்றணும்னு பார்த்தீங்கன்னா மெலாஃபிக்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏபி ஸ்ட்ரெஸ்கோட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த 2 மெடிசன் கண்டிப்பாக இருக்கணும். பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த டைமில் என் கையில் அந்த மெடிசன் இல்லை. மீன்ஸ் அந்த ஃபிஷஸை காப்பாற்றுறதுக்கு என்கிட்ட இல்லை. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த சிச்சுவேஷனில். ஏன்னா ஒரு பீட்டா ஃபிஷ்ஷை வந்துட்டு காப்பாற்ற முடியாமல் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி செத்து போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 10 to 15 ஜெயின்ஸ் வந்துட்டு செத்து போயிருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜெயின்ஸை செத்து போச்சு, ஒரு ஜெயின்ட்டு செத்து போனாலே நம்மளால் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ ஒரு 10 to 15 ஜெயின்ஸ்ன்னு இருக்கும். அதை நம்ம என்ன சொல்கிறது, அதை வந்துட்டு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு அப்டேட் சொல்லியிருந்தோம். என்ன அப்டேட்னா, நம்மளோட அந்த வாண்டா ஓஹெச்எம், வாண்டா வெயில் டெய்ல், அதுக்கப்புறம் கேலக்ஸி காப்பர் கோல்டு, அப்புறம் ஏலியன் ப்ளூ, இதுங்களோட ஃப்ரைஸோட க்ரோத் ரேட் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். பட் அதுலேயும் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய ஃப்ரைஸ் இருந்தோடனே நான் என்ன பண்ணேன்னா, ஒரு தெர்மோகால் பாக்ஸ் எடுத்து அந்த பாக்ஸில் வந்துட்டு ஒரு கால் அளவு வந்துட்டு தண்ணி நிரப்பிட்டு, அந்த தெர்மோகால் பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதில் எல்லா ஃப்ரைஸையும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டேன். ஸோ ஆஃப்டர் 10 days பார்த்தீங்கன்னா, அது ஒயிட் கலர் பாக்ஸுன்றதுனால அந்த குட்டிங்களுக்கு வந்துட்டு ஒயிட் ஸ்பாட் வந்திருக்காங்க. அந்த சின்ன குட்டிங்களுக்கு ஒயிட் ஸ்பாட் வந்ததுனால அதை கூட தெரியாமல் ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் காப்பாற்ற முடியாமல் அந்த செட்டே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஸோ 2 சிச்சுவேஷன். இந்த சிச்சுவேஷன் வந்துட்டு எப்படி ஹேண்டில் பண்ணனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஸோ இதை வந்துட்டு வீடியோவும் கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா சாகும்போது எதையுமே வீடியோ எடுக்க முடியல. ஸோ இருந்தாலும் வந்துட்டு நம்ம பீட்டா ஹாபியஸில் வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு மெலாஃபிக்ஸ் கிடைக்கும், சில பேருக்கு மெலாஃபிக்ஸ் கிடைக்காது, ஏபி ஸ்ட்ரெஸ்கோட்டும் கிடைக்காது. ஸோ அந்த கிடைக்கிறவங்களுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனை இல்லை. பட் கிடைக்காத நிறைய பேருக்கு வந்துட்டு இது வந்துட்டு கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, மீன் நம்ம கண்ணு முன்னாடி சாகும்போது நம்மளால் வந்துட்டு அதை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு தோணல் இருக்கும். ஸோ அதனால் அப்படி நம்ம வந்துட்டு விட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம கையில் இருக்கிற மெடிசனை வச்சு நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்ம ஃபிஷஸை காப்பாற்றிடலாம். என்ன ரீசன் எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னா, நம்ம கையில் இருக்க எல்லாமே ஆன்டிபயோட்டிக்ஸ் தான். சரிங்களா? ஆன்டிபயோட்டிக்ஸ் வச்சு மேக்ஸிமம் க்யூர் பண்ணிடலாம். ஸோ ஏன்ட்ட பார்த்தீங்கன்னா டெட்ராசிக்ளின் டேப்லெட் 500 mg இருந்துச்சு. ஒரே ஒரு மேல் கடைசியில் வந்துட்டு சாக கிடந்துச்சு. ஃபீமேல்ஸோட விட்டுருந்தேன். ஏன்னா ஃபிஷ் வந்துட்டு சிக்காகி ஒரு சைடில் போய் உட்காந்துடக்கூடாதுனால ஃபீமேல்ஸோட விட்டுருந்தேன். ஸோ அந்த மேல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவரி ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த மேல் என்ன பண்ணோன்னா, ஒரு சின்ன டேங்க்கு, ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் டேங்க் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரீடிங் டேங்க்கில் வந்துட்டு அந்த மேலே விட்டுட்டு 500 mg டெட்ராசைக்ளின் போட்டேன். அரௌண்ட் 1.5 லிட்டர் தண்ணிக்கு வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக தான் போட்டேன். ஸோ அந்த ஃபிஷ் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா, அப்புறம் 28ல் ஹீட்டர் வச்சுட்டு அந்த ஃபிஷ்ஷை வந்துட்டு நம்ம செட்டில் பண்ணேன். ஸோ அந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ரெக்கவரி காட்டுச்சு. செம்ம ஃபாஸ்ட்டான ரெக்கவரி. இது வந்துட்டு எல்லா ஃபிஷ்ஷுக்கும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 50-50 சான்ஸ் நமக்கு இருக்குது. நம்மளால் இருக்கிற மெடிசனை வச்சு நம்ம ஃபிஷ்ஷஸை வந்துட்டு காப்பாற்ற முடியுமா அப்படின்ற கேள்விக்கு வந்துட்டு அது ஆன்சர் சொல்லும். ஸோ அதனால் நான் ட்ரை பண்ணதில் அந்த ஒரு ஃபிஷ்ஷை நல்லா காப்பாற்ற முடியும். ஆனால் 15 ஃபிஷ்ஷை நான் கொடுத்துட்டேன். இறந்து பிடிச்சி 15 ஃபிஷ்ஷை. ஆனால் இருந்தாலும் ஒரு ஃபிஷ்ஷை காப்பாற்றும் போது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆச்சு. ஏன்னா நம்ம முயற்சி பண்ணி அதை ஃபிஷ்ஷை காப்பாற்றிருக்கோம் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஸோ அந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா Day 1ல் இருக்கும்போது டெய்லாம் ஸ்ட்ரிங்க் ஆகி ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ டெட்ராசிக்ளின் டேப்லெட் போடும்போது ஒரு மாதிரி ஃபோம்லாம் ஒரு எல்லோயிஷ் ஃபோம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 28 டிகிரியில் ஹீட்டர் வச்சுருமா, கொஞ்சம் ஹாட் வாட்டர் மாதிரி தான் இருக்கும். ஃபிஷ் வந்துட்டு அதில் சர்வைவ் ஆகிரும், மேக்ஸிமம் சர்வைவ் ஆகிரும். ஸோ அந்த ஃபிஷ்ஷோட க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வீடியோவில் பாருங்கள் அந்த ஃபிஷ் வந்துட்டு ஃப்ளேர் பண்ணுறது எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா அது அவ்வளோ அழகாக ஃப்ளேர் பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷை ரெக்கவர் ஆனப்பறம் அந்த ஃபிஷ் அப்படி சேல் பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்ன சிச்சுவேஷன், இந்த என்ன சொல்கிறது, இப்போ வந்துட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த வெல்வெட் ஸ்லைம் கோட் எதுக்கு வருது பீட்டா ஃபிஷ்க்கு வந்துட்டு வெல்வெட் ஸ்லைம் கோட் வந்துட்டு 3 ரீசனுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ரொம்ப கோல்டாகிடுச்சு, ரொம்ப குளிர்ந்துருச்சு அப்படின்னா அந்த ஸ்லைம் கோட்டை ஒயிட்டிஷாக உடம்பு ஃபுல்லாக வரும். ஸோ அது ஒரு ரீசன். செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா, அதோட pH லெவல் வந்துட்டு ரொம்ப கூடியிருக்கும். 7.8க்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த ரீசனுக்கு வரும். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ஃபிஷ்ஷோட அட்மாஸ்பியர் வந்துட்டு ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். சரிங்களா? அந்த ஃபிஷ்ஷோட வேஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி அசால்ட் ஆகி அந்த ஒரு மோசமான கண்டிஷனில் இருக்கும்போது ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு அவுட்டர் பாடி இன்ஃபெக்ஷன் கண்டிப்பாக வரும்.
ஸோ வெல்வெட் ஸ்லைம் கோட் வந்த பிறகு ஃபிஷ் வந்துட்டு ரொம்ப சிக்காயிரும், அதுக்கப்புறம் வந்துட்டு ரெக்கவர் பண்ணால் அது ஒழுங்காக ரெக்கவரி ஆகாது அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்துட்டு எவ்வளோ பெரிய ஓச்சம் மீன்ஸ் ஓவர் ஹாஃப் மூனாக இருந்தாலும் அதை ரெக்கவர் பண்ணும்போது பழைய பியூட்டி அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்துடும். சரிங்களா? அது அந்த வெல்வெட் ஸ்லைம் கோட் வந்துட்டு அவ்வளோ டேமேஜ்லாம் பண்ணாது. ஆனால் என்னென்னா ஃபிஷ்ஷை வந்துட்டு கொள்கிற அளவுக்கு அது பவர் இருக்குது. பட் இருந்தாலும் வந்துட்டு அதை நம்ம சேவ் பண்ணும்போது அந்த ஃபிஷ்ஷை வந்துட்டு பழைய பியூட்டியை வந்துட்டு ரீகெயின் பண்ணிடும், இந்த ஒரு விஷயத்தில் ரீகெயின் பண்ணிடும். ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த டிசீஸ் வந்துட்டு சீக்கிரத்தில் வராது. சரிங்களா? இந்த டிசீஸ் வந்துட்டு சீக்கிரத்தில் வராது, பட் வந்துட்டு வரும். என்னன்னா நம்ம மெயின்டைன் பண்ணலன்னா கண்டிப்பாக அந்த டிசீஸ் வந்துடும். ஸோ அதனால் ப்ராப்பராக நம்ம ஃபிஷ்ஷஸ்க்கு வந்துட்டு 1 வீக் ஒன்ஸ் வந்துட்டு வாட்டர் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் தண்ணி குளிராமல் வார்ம் வாட்டர்லேயே வச்சு வளர்த்தோம்னா இந்த டிசீஸை நம்ம வந்துட்டு ஈஸியாக டேக்கிள் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு ஃபிஷ் வந்துட்டு என்ன அப்படின்னா ஸ்லைம் கோட் வந்து செத்து போச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்னா, எனக்கு ஒரு FCCP மேல் இருந்துச்சு. ஸோ அது இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா செத்து போச்சு. ஸோ என்ன சொல்கிறது, விசிபிள் ஓகே இப்போ தெரியுதா? ஸோ இதில் பாருங்கள், இந்த ஃபிஷ் வந்து எப்படி செத்துருக்காங்க, டெய்லாம் ஸ்ட்ரிங்க் ஆகிருக்கு, அதோட பாடி மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஸோ உங்களுக்கு பார்த்தாலே ஈஸியாக தெரியும் அந்த லேயர் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு ஸ்லைம் கோட்டு. ஸ்லைம் கோட் வந்து செத்து போச்சுன்னா ஃபிஷ் இப்படி தான் இருக்கும். ஆனால் இது நல்ல FCCP மேல். கடைசியில் நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்ற முடியல, அந்த ஃபிஷ்ஷை செத்து போச்சு. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன் யாருக்கும் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் வந்துட்டு அந்த மெத்தட்ஸை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபிஷ்ஷை சேவ் பண்ண ட்ரை பண்ணலாம். 50-50 சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த சான்சஸை வச்சு நமக்கு ஒரு சின்ன ஹோப் இருக்கும். இந்த ஒரு ரீசனுக்காண்டி தான் நான் வந்துட்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ணாமல் இருந்தேன். என்ன அப்படின்னா எனக்கு வந்து ஃபிஷ்ஷஸை ட்ரீட் பண்ணதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஃப்ரீ ஆயாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்மளோட அப்கமிங் ஸ்டாக்ஸ் என்னெல்லாம் இருக்குது எல்லாமே வந்துட்டு நம்ம அப்டேட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ரெபல் பெட்ஸ்.